கொரட்டை விடுறவனுக்கு தான் கொரட்டை விடுறான்னு தெரியவே தெரியாது. கொரட்டை விடுறேன் சடனாக பயத்தில் எழுந்துப்பா. பிகாஸ் நீ ரொம்ப நேரம் கால் மூச்சு விடலைன்னா எழுந்துப்பேன். கொரட்டை மாத்திரம் இஸ் a very serious thing. Lot of people do not know. Snoring is a big disorder. தூங்கும்போது என்ன மூக்கு அடைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வாய் வழியாக திறப்பாங்க, வாய் வழியாக திறந்து மூச்சு விடுவாங்க. ஜென்ரலாக கொரட்டைகள் ஃபேட் பீப்புள் தான் வரும். எழுந்தவொன்னே காத்தார் அப்படி தூங்கிட்டே இருப்பான். கொரட்டை விடுறோம் எல்லோரும் பார்த்தோன்னா டயர்டாக இருப்பான் டே ஃபுல்லாக. வைத்தியமே கிடையாது, வேறு எந்த வைத்தியமே கிடையாது. அதுதான் பண்ணிங்க ஒரே வைத்தியம்.